ஸோ காய்ஸ் இன்றைக்கி எங்களோட ஆஃப் நாள் நாங்கள் 3 பேர் செட் ஆகி இன்றைக்கி இங்கே கார்னிச் ஃபுஜேரா கார்னிச் பீச்சுக்கு நாங்கள் மீன் பிடிக்க போக போகிறேன். பாப்போம் இன்ஷால்லா என்ன கிடைக்குதுன்னு. சரி நாங்கள் போய்த்து மீனுக்கு இற கொஞ்சம் எடுத்துக்கொண்டு இந்த இறால் மீனுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு இறால் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு அப்படியே சாய் கொஞ்சம் சாய் 2-3 குடிச்சிட்டு மிச்சம் தூரம் இல்லை பீச்சும், அதனால் அப்படியே போத்தா வண்டியில் நம்மளோட வெப்பன்ஸ் வந்து ஒரு ஹைப்பமாகட்டும் இறாலும் தண்ணி போத்தனை எடுத்துக்கொண்டு இன்ஷால்லா போகும். நீங்கள் டியூட்டி போவா மிச்சம் தூரம் இல்லை, ஒரு 5-10 நிமிஷம் தான் இங்கே இந்த பீச்சு கோர்னிச் பீச் ஃபுஜேராட கோர்னிச் பீச்சில் போகிற நாங்கள் எப்போவும் போகிற இடம் ஃபுல்லாக எல்லாம் வீடியோ தான் இருப்பேன். சரி எல்லாம் யூடியூப்பில் இறங்க போகிறது. சவுண்டு மாற்றுவல்ல சவுண்டு வந்து எல்லாருக்கும் திட்டினதெல்லாம் இருக்குதுல்ல சவுண்டு. இல்லையா அல்ல நீ எத்தனை ரூபாய்க்கு வாங்கிச்சா? எனக்கு சாய எனக்கு சாய் 2 சாய மதுரம் பிரச்சனை பிளாக் காஃபி எடுத்து ஏதாவது இருந்து நாங்கள் இப்போ உள்ளுக்கு வைத்து இறால் எடுத்து இறால் ஒரு 5 ரூபா மாதிரி எடுத்துக்கொண்டு வந்து இறால் வந்தாச்சு. 5 ரூபா செம்மீன் ഓഫർ சாய எடுத்தாச்சு. இப்போ வண்டிக்கு போகிறது நான் 5 நிமிஷத்தில் கடலில் இருக்கிறது குடிக்கிறோம். பெரிய சுறா உண்டு. வயசான ஆக்களை இப்படித்தான், வயசானா நடக்கலாம். So guys, we are coming to catch another one. Hello guys. First vlog guys. Camera எடுக்கவும் பயம். എവിടെ വെച്ച് എടുത്തില്ലേ? ഫിഷിന്റെ കവറാ ഇതാ ഇതെവിടെ? ഇറാൽ എന്താ ബാക്കിയുള്ള മനസ്സിലായ ഇറാലിന്റെ prawns. So guys, let's go to Hello guys. We got going to catch Theta chorus. After long time we coming to catch a fish. We'll see what we going to fetch. கூதல் அடிக்கிற காத்து பயங்கர காத்தாயிக்கு. ஆஹா மெல்ல நடமே நீ என்னாகும். வழக்கமாக இது வார இடம் தான். இன்னும் கொஞ்சம் மிச்சம் தூரம் போனாக்கா நல்லா மீன் கிடச்சிடும். ஆனால் அங்கே மிச்சம் தூரம் அதை சுற்றி நாங்கள் இங்கே சும்மா டைம் பாஸுக்கு வந்த சுற்றி இங்கே கொஞ்சம் இருந்துட்டு போட்டுட்டு இருந்துட்டு போகும்னு பார்க்குறேன். நாங்கள் எப்படியோ வந்துட்டோம் சரியான லொக்கேஷனுக்கு. மிச்ச நாளைக்கு பிறகு மறுபடியும் வந்துருக்கேன் மீன் பிடிச்சிருக்கு. பாப்போம் இந்த ஆள் கிடைக்கிறான்னு வச்சாங்க. இதுக்கு முந்தி இந்த இடத்துல நாங்கள் வந்திருக்கோம். மிச்ச நாளைக்கு முந்தி பெரிய அளவில் மீன் தான் பிடிச்சது இல்லை. ஆனால்
ஃபன், சும்மா டைம் பாஸுக்கு இந்த இடத்துல வந்து பிடிச்சிடுவாங்க. 4-5 வருஷமாக இந்த இடத்துக்கு வரேன், வந்து மீன் பிடிக்கிறேன். கிடைச்சிடும் சும்மா டைம் பாஸுக்கு. சூப்பர் ஹாபி தான். ஆனால் எங்களோட மற்ற தோஸ்து 2 பேர் போகிற முன்னுக்கு பொதுவாக வின்டரில் தான் நல்ல மீன் கிடச்சிரு. சம்மர் டைமுக்கும் நான் வரேன், ஆனால் சம்மர் டைமில் அவ்வளோ மீன் கிடச்சிடல. இது கொஞ்சம் தூரம் உள்ளுக்கு போகணும், நடந்து எடுத்து ஒரு சில டைமுக்கு. ரோட்லேருந்து பார்க்கக்குள்ளே கிட்ட மாதிரி தான் பாருங்கள், எவ்வளோ தூரம் வந்திராண்டுறாங்க. வாகனத்தை நிப்பாட்டிட்டு மிச்சம் தூரம் வரணும். ரோட்லேருந்து பார்க்கல கடல் கிட்ட மாதிரி. அது பொதுவாக எல்லாருக்கும் அப்படி தான் விளங்குது. ஏன்னா கடல் ரோட்லேருந்து பார்க்கல கடல் பெருசாக சுற்றி இடங்கள் நடக்கிற இடங்கள் வந்து சிரிச்சு மாதிரி தான் விளங்குறோம். பெரிய தூரம் இல்லாத. ஆனால் உங்களுக்கு கடல் கரையில் இறங்கி நடக்க போல விளங்குறல. தண்ணி குறவாக ஈக்கிது. பார்ப்போம் மீன் என்னத்தை நிலமா உண்டு. சரி, நாளை பிறகு வந்து இன்ஷால்லா இந்த மாதிரி கிடச்சா நல்லா. எனக்கு மெஷின் வேறு, ஃபிஷிங் மெஷின் வேறு அவ்வளோ இது இல்லை. மிச்சம் நாளை பிறகு யூஸ் பண்ணுறேன். போதுமே, இன்னும் எங்கே போகிற? இன்னும் ஒன்றும் போகிறா? இடத்துக்கு வந்தாச்சு. அதாவது இப்போ எல்லாம் இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ அவங்களோட சாமானில் செட் பண்ணி கொண்டு கொக்கை கிக்கையெல்லாம் செட் பண்ணி போடத்தான் ரெடி ஆகுறாங்க. எனக்கு முன்னுக்கு 2 பேர் எங்களோட வந்த 2 பேர் ஏண்ட ரோடு இருக்கு, அதையும் செட் பண்ணணும். இன்னும் செட் பண்ணிடல. கொக்கை கிக்கையெல்லாம் செட் பண்ணி கொண்டு ரெடியாகி போடத்தான் இருக்கு. பாப்பா இன்னும் கிடைக்கிறேன். எங்களோட விஷ்ணு ப்ரோ வந்து போட தொடங்கிட்டார். அவர் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டார். அவர் தான் ஃபஸ்ட்டு கிளிப்பார் போறீங்க மீன் உண்டு. அதோட யாரோ ஒருத்தர் இருக்கார், ஒன்றாதே வந்து இருந்தார் ஒருத்தர். இது ஏண்ட ரோடு நான் இன்னும் செட் பண்ணலை. செட் பண்ணி நானும் இன்னும் இப்போ வீச போகிறேன். நான் மிச்ச நாள் யூஸ் பண்ணலாத செட் பண்ணணும். இப்போ செட் பண்ணிவிட்டு தான் போடணும். அந்த மற்றவர் எல்லாம் இறாலெல்லாம் கோருக்கிறாரு. இந்த பெரிய மீன் கறி ஒன்று தான். அப்போ நான் சொன்ன மாதிரி விஷ்ணுபுரா ஃபஸ்ட்டு இழுத்துட்டாரு. ஃபிஷ் இழுத்துட்டாரு. இப்போ 2வது நாங்கள் 2 பேரும் தான் பாக்கி. சிரிச்சோ பெரிச்சோ ஒன்றே பிடிச்சே ஆகணும். நார்மல் சைஸ் ஒன்று தான் கிடச்சிட. இதுக்கு முந்தைய எங்கடா மற்றவர் பிடிச்ச பெருசி 2-2.5 கிலோ உண்டு சேரி மீன் உண்டு. இப்போ எல்லாம் ஒரு வருஷத்துக்கு முந்தைய இவர் தான் பிடிச்சிருக்கா சேரி மீன் உண்டு. அடுத்தவருக்கு சின்ன உண்டு. நான் மட்டும் பாக்கி வேண்டே ரோட் செட் ஆயாச்சு. இப்போ போட்டுற அடுத்தது வேண்டதான். ஃபைனலி எனக்கும் ஒரு மீன் கிடச்சிட்டு இல்லைண்டா இழுத்து போட்டேன். ஒரு நார்மல் சைஸ் ஒன்று தான், பெருசெல்லாம் இல்லை, ஒரு கணக்கான சைஸ் உண்டு. 3 பேருக்கு 3-4 மீன் கிடச்சிச்சு. போனதுக்கு டைம் பாஸ் பண்ணுறதுக்கு கணக்காக இருந்துச்சு. மீன் பேர் என்னன்னு தெரியல, ஆனால் இந்த ஃப்ளட் மீன் உண்டு. நார்மல் சைஸ் தான். இப்போ நான் பிடிச்சதா?
நான் கூட ஃபுஜிரா கொர்னிச்சிட சட்டப்படி வியூ ஒன்று காட்டுறேன் பாருங்கள். ஈவினிங் வியூ வந்து ஃபுஜிரா கொர்னிச்சில் இந்த வியூ அப்படி இதாகும் போது இப்படி வியூ ஒன்று பாருங்கள். சூப்பர் வியூ, அப்படியே கண்ணு குளிர்ச்சியான வியூ உண்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு மீன் கோர்ஸ் முடிஞ்சு இப்போ நாங்கள் போகிறோம் வீட்டுக்கு. பிடிச்ச அந்த 2-3 மீன் மட்டும்தான், ஆனால் ஃபுல் ஃபன் தான். நெக்ஸ்ட் வீடியோ ஒன்றில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய பயிற்சி 3 பேர் பிடிச்ச மீன் இவ்வளோ தான். 2-3 பிடிச்சாலும் பரவாயில்ல, ஃபன் ஆகிருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் டைம் பாப்பா இன்னும் பிடிக்கிறது இன்ஷா அல்லாஹ்.